அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சொரிக்கால்முனை பகுதியை அண்டிய நாணல் காட்டுப்பகுதியில் நிலை கொண்டு அருகிலுள்ள கிராமங்களை தாக்கிய சுமார் 40 காட்டு யானைகளை நேற்று மாலை காட்டுக்குள் விரட்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இப்பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்பை அண்மித்த வயல் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கும் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதற்கமைய செயற்பட்ட வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பிரதேச வயல்வெளி பகுதிகளில் தொடர்ச்சியாக காணப்பட்ட காட்டு யானைகளை சம்மாந்துறை அம்பாறை வனப்பிரதேச நோக்கி விரட்டியுள்ளனர். தற்போது நெல் விதைப்பு பருவ காலமாகையினால் இப்பகுதிகளில் உள்ள அனைத்து காட்டு யானைகளையும் இனம் காணப்பட்டு அவற்றை அருகில் உள்ள காடுகளுக்கு விரட்டும் பணிகளை தொடர்ந்தும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த வேலை திட்டத்தை பார்வையிட வரும் பொதுமக்களை சவளக்கடை போலீசார் கட்டுப்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. वो शांत இந்த போஸ்டர்லாம் கூட ஜாதானா நீங்களும்